தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்கிற கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே லேசான மலைச்சாரல் விழுக ஆரம்பிச்சிருக்குங்க. அருவிக்கு மேலே இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்யுதுன்னு அங்கே டூட்டி பார்க்குற வனத்துறை வீரர்கள் கும்பக்கரை அருவியில் டூட்டி பார்க்குற வீரர்களுக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. இதை சுதாரித்த வனத்துறை வீரர்கள் உடனே அருவியில் குளிச்சுக்கிட்டு இருந்த சுற்றுலா பயணிகள்கிட்ட மேலே மழை பெய்யுது, அருவியில் வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லி உடனே எல்லாரையும் அருவி விட்டு மேலே வர சொல்லி டக்குன்னு எல்லாரையும் மேலே ஏற்றிட்டாங்க. அப்படி இருந்து ஒரு 10-20 செகண்டில் அவங்க சொன்ன மாதிரி நல்ல வேகத்தோட வெள்ளம் வந்துட்டுங்க. அதில் ஒரு 3 பேர் மாட்டிக்கிட்டாங்க. ஏற்கனவே வனத்துறை வீரர்கள் தயாராக இருந்ததுனால உடனே அந்த 3 பேரையும் சுதாரித்து பிடிச்சி இழுத்து மேடான பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. நல்ல வேலையாக யாருக்கும் அங்கே எந்த உயிர் பாதிப்பும் இல்லாமல் காப்பாற்றிட்டாங்க. திடீர்னு வெள்ளம் வந்ததுனால ஒரு 50 பேருக்கு மேலே அருவிக்கு மறுபுறம் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் வனத்துறை வீரர்கள் மாற்றுப்பாதையில் மலைப்பகுதி வெளியே சுற்றி பாதுகாப்பாக கூப்பிட்டு வந்து சேர்த்து அனுப்பி வச்சுட்டாங்க.